ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பொட்டேட்டோ எக் ஆம்லெட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான இந்த ஆம்லெட் எப்படி பண்ணுறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ எக் ஆம்லெட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டை, மிளகுத்தூள், உப்பு, சீஸ், எண்ணெய், புதினா, கோஸ், உருளைக்கிழங்கு, வெங்காயம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேனில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் நல்ல சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்து கூடவே நம்ம மற்ற காய்கறிகளையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் போல் முட்டைகோஸ் அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த கோஸ்க்கு பதில் கேப்சிகம், அதுக்கப்புறம் கேரட் இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட காய்கள் நல்லா வதங்கட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு 5 மினிட்ஸ்லாம் நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 4 முட்டை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காயோட அளவும் எடுத்துக்கோங்க. இப்படி முட்டையை நம்ம உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நேரம் நல்லா அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முட்டை ஃப்ளஃபியாக வரும். அதனால் எவ்வளோத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அடிச்சுக்கோங்க. இப்படி அடித்த முட்டையில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் நான் சேர்க்குறேன். நம்ம இந்த முட்டையோட காரத்துக்காக பச்சை மிளகாயோ வேறு எந்த காரமும் யூஸ் பண்ணலை. அதனால் பெப்பர் தேவையான காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம அடிச்சுக்கலாம். நல்லா முட்டையை அடித்ததுக்கப்புறம் இந்த முட்டையில் நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த காய்கறிகளை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்படி எல்லா காய்கறிகளும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி புதினா இலை இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா இலை சேர்த்ததுக்கு அப்புறமா வெஜிடபிள்ஸோட அந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆம்லேட் போட போகிறோம். ஆம்லேட் போடுறதுக்காக நான் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயராக நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து முட்டையை ஊற்றிக்கோங்க. இப்படி ஒரு லேயர் நம்ம ஃபுல்லாக ஊற்றுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மீதி அடித்த முட்டையை எடுத்து வச்சுருங்க. நம்ம செகண்ட் லேயராக அதை ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் சீஸ் போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் துருவின சீஸை சேர்த்துக்கோங்க. இப்படி ஃபுல்லாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சீஸ் போட்டதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் லேயராக நம்ம மீதி இருக்கிற அந்த முட்டையை நம்ம அதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கிற முட்டையையும் அதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இல்லைனா முட்டை சீக்கிரமாக கீழே கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே கொஞ்சம் நம்ம எக்கு ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட சீஸ் ஃபுல்லாக உள்ளே இருக்கும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட முட்டை கீழே நல்லா வெந்திருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் இதை கரண்டி வச்சு திருப்பினீங்க அப்படின்னா உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், கீழே நல்லாவே நமக்கு முட்டை வெந்துருச்சு. இப்போ திரும்பவும் நமக்கு கீழ்ப்பகுதி நல்லா வேகிறதுக்காக திரும்பவும் அதே பேனில் நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ கீழே நல்லா நமக்கு வந்து இது வேகட்டும். இப்படி நம்ம 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளோட முட்டையை எடுத்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூடோட நம்ம சாஸ் வச்சு, டொமேட்டோ சாஸ் வச்சு இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பொட்டேட்டோ கூட வேறு வெஜிடபிள்ஸும் நீங்கள் சேர்த்து இதை செய்து பாருங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.